ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு ஹாஹா கிச்சன். இவ்வளோ நாளாக வீடியோஸ் எதுவுமே போடல, கொஞ்சம் பிஸியாக இருந்தனால இந்த வீடியோவுமே போடல. அதனால நான் இன்றைக்கி டே இன் மை லைஃப் vlog பண்ணலான்னு நினச்சிருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே நார்மலாக 4:30க்கு அலாரம் வைப்போம். ஒவ்வொரு வாட்டி அலாரம் அடிக்கும்போது அதை ஆஃப் பண்ணி மறுபடி 5:30 கிட்ட தான் நாங்கள் எழுந்திரிப்போம். அன்றைக்கி மார்னிங் ரொம்பவே க்ளவுடியாக இருந்துச்சு. நல்லா மழை பெய்கிற அந்த ஸ்கையில் இருந்தது. ரொம்ப காற்றும் ரொம்ப குளிரும். ரொம்ப அன்றைக்கி மார்னிங் அந்த வானமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் என்னோடய ஹஸ்பண்டும் எழுந்திரிச்சாச்சு. இப்போ என்னோடய ஹஸ்பண்ட் நமாஸ் முடிச்சுட்டு ஜிம்முக்கு கிளம்பிடுவாங்க. அவங்க நமாஸ் முடித்ததும் நானும் நமாஸ் முடிச்சிடுவேன். இப்போ டைம் கரெக்டாக 5:30 ஆகுது. இப்போ 5:45க்கு அவங்க ஜிம்முக்கு கிளம்பிடுவாங்க. ஜிம்முக்கு 5:45 கிளம்புனாங்கன்னா ஜிம்மில் போய் 6:15 6:15 போல் தான் போய் சேருவாங்க. அங்கேருந்து ரிட்டர்ன் வரும்போது 8 o'clock ஆயிரும். அதுக்கடையில் ஹயான் நான் வீடியோ ஷூட் பண்ணனால அவன் முழிச்சிட்டான். இல்லாட்டா எப்போ இந்த டைம் முழிக்க மாட்டான், என்னை வீடியோ ஷூட் பண்ணனால முழிச்சிட்டான். சரி, அவனும் மறுபடியும் பால் கொடுத்துட்டு அவனை உறங்க வைக்கலான்னு நான் பிளான் பண்ணி தான் நான் பால்லாம் கொடுத்தேன். நான் வீடியோ ட்ரைபாடை திருப்பி வைக்கிறதுக்கு இடையில் என் ட்ரைபாடை எடுத்து அவன் விளையாடிட்டு இருந்தான். அப்புறம் அவனை ஒரு வழியாக படுக்க வச்சு முடிக்கும்போது 6:30 கிட்ட ஆயிடுச்சு. ஹயான கண்ணு எங்கே இருக்கு? ஹயான மூக்கு எங்கே இருக்கு? அப்புறம் ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் 6:30க்கு அவனை மறுபடியும் தூங்க வச்சாச்சு. இனி அவன் தூங்கினா எப்படியும் ஒரு 12 o'clock போல் தான் இனி மறுபடியும் எழுந்திரிப்பான். அதுக்கெல்லாம் நான் மார்னிங் என்னோடய வேலையெல்லாம் நான் முடிச்சிடுவேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியும் சாம்பாரும் ரெடி பண்ணலான்னு நினச்சிருக்கேன். அதனால் ஃபஸ்ட்டு குக்கரில் 1 கப் அளவுக்கு சாம்பார் பருப்பு எடுத்துருக்கிறேன். அந்த சாம்பார் பருப்பு வேகிறதுக்காக 1.5 கப் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் நம்ம 1 கை அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். அப்புறம் 3 பச்சை மிளகு, 1 கொத்து அளவுக்கு கறிவேப்பிலை, கூடவே தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ரொம்ப களியாகிடக்கூடாது, ஒரு விசில் வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வேக வைக்கலாம். வேகட்டும். இப்போ விசில் ப்ரெஷர் போனதும் நம்ம அதை எடுத்து நம்ம லைட்டாக ஒருக்கா கூட கிண்டிக்கலாம். அப்போ தான் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி கொஞ்சம் கூட மசிஞ்சிரும். இப்போ நம்ம மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு ஒரு 1/2 வெள்ளரிக்காய் எடுத்துருக்கிறேன், 1 கேரட், அப்புறம் 1 வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி நம்மளை கட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி இலை, 3 தக்காளி இதை ஆட் பண்ணி மறுபடியும் இந்த காய்கறி வேகிறதுக்கு ஒரு 1/2 கப் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதையும் மறுபடியும் ஒரு விசில் வர வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். விசில் போனதும் நம்ம அதை எடுத்து பார்த்துக்கலாம். மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நான் இப்போது சாம்பார் பொடி, பேபி மசாலா பொடி தான் எடுத்துருக்கிறேன். அதை 1/2 எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி கரைசலும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுப்போம். நம்ம வேக வச்சுருக்கிற இந்த காய்கறி சாம்பார் அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த மசாலாவையும் ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். தேவையான அளவு உப்பு பார்த்து நம்ம அதில் உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அது நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததும் நம்ம இப்போ தாளிக்கலாம் அதை. அப்போ இன்னொரு அடுப்பில் நம்ம அதை போட்டுக்கிட்டு நம்ம இன்னொரு சட்டியில் யூஸ்வலாக தாளிக்கிறதுக்கு நல்லா பண்ணுவோம், அதை பண்ணிக்கலாம். நான் கோகோனட் ஆயில் 2 டீஸ்பூன் எடுத்துருக்கேன். அப்புறம் கடுகு, வத்தல் இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்போ நல்ல மணமாகவும் இருக்கும், நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும். அதுக்கப்புறம் கறிவேப்பிலையும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி நம்ம கொதிக்கிற அந்த சாம்பாரில் இதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம ஃபைனலாக இதில் காயம் பொடி இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 3 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். பொடி இல்லாட்டா காயம் முழுசாக இருக்குல்ல, அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி லைட்டாக ஒரு கொதி வந்ததும் நம்ம மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதான், மார்னிங் என்னோடய சாம்பார் ரெடி ஆகிடுச்சு.
ஓகே, அதுக்கப்புறமா இட்லி ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கடையில் என்னோடய ஹஸ்பண்டும் ஜிம்லேருந்து வந்துட்டாங்க. இப்போ அவங்களும் டயட்டில் இருக்கிறதுனால காலையில் சீக்கிரமாகவே சாப்பிட்ருவாங்க. அதனால் அவங்களுக்கு மார்னிங்கே இட்லியும் வேக வச்சாச்சு. இப்போ சைட் பை சைடு அவங்க டயட்டில் இருக்கனால சிக்கனை ஃப்ரை பண்ணி சாப்பிட மாட்டாங்க, லைட்டாக பாயில் பண்ணி தான் சாப்பிடுவாங்க. அதனால் சைட் பை சைடு அவங்களுக்கு அதையும் ரெடி பண்ணிவிட்டேன். பக்கத்தில் நமக்கு இட்லியும் பாயில் ஆகிடுச்சு. இட்லி பாயில் ஆகிட்டான்னு பார்க்கலாம். ஊட்டலை, பாயில் ஆகிடுச்சு. இப்போ நான் தனியாக ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுக்கிறேன். அவ்வளோதான், எங்கள் மார்னிங்களோட பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நானும் என்னோடய ஹஸ்பண்டும் சாப்பிட்ருவோம். ஏன்னா அதுக்கப்புறம் ஹயா முடிச்சிட்டான்னா சாப்பிட முடியாது, அவனை பார்க்குறதுலையே நேரம் போயிடும். மார்னிங் ஒரு 10:30க்கு அப்புறமெல்லாம் ரொம்ப மழை, ரொம்ப நேரமாக மழை பெஞ்சிட்டே தான் இருந்துச்சு. கிளைமேட்டும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் மார்னிங்கே வானம்லாம் நல்லா க்ளவுடியாக இருந்தது. அதுக்கப்புறமா ஆஃப்டர்நூன் 12 o'clock ஹயான் முடிச்சாச்சு. அவன் டிவி பார்க்குறப்ப நம்ம யார் அவனை என்ன செஞ்சாலும் கண்டுக்கிடவே மாட்டான், அவன் அதிலே தான் இருப்பான். சரி, மார்னிங் பால் மட்டும் தானே குடித்தான், பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுக்கலான்னு மார்னிங் வச்ச இட்லியே அவனுக்கு கொடுக்குறேன். அதுவும் அவன் டிவி பார்த்துட்டு தான் சாப்பிடுவான். ஒரு 2-3 புடி தான் வாங்குவான். அதுக்கப்புறம் நம்ம அவன் பின்னாடியே அலையணும், ரொம்ப கஷ்டம். ஒரு புடி வாங்கிக்கிட்டு அதை சாப்பிடவே அரை மணிக்கூர் ஆயிரும். அந்த மாதிரி திறந்து வச்சுட்டே இருப்பான் வாயை. எப்படியோ கஷ்டப்பட்டு தான் அவனுக்கு சாப்பாடெலாம் கொடுக்குறது. டிவி ஓடுறதுனால அதுவும் கொஞ்சம் போகும். அதுவும் 2-3 புடி தான் உடனே வாங்குவான். அதுக்கப்புறம் நம்ம அவன் பின்னாடி தான் அலைஞ்சிட்டே இருக்கணும். இப்போ கூட இந்த 2 புடியோடி இன்ச்சு ஓடிடுவான். சரி, ஒரு வழியாக அவனுக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ லஞ்சுக்கு ரசம் பண்ணலான்னு பூண்டு உரிச்சிட்ருக்கிறேன். இப்போ ரசம் பண்ணுறதுக்கு 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1/2 டீஸ்பூன் நல்ல மிளகு, 7லேருந்து 8 சின்ன வெங்காயம், அப்புறம் 2 பச்சை மிளகு, ஒரு துண்டு அளவு இஞ்சி, ஒரு 9லேருந்து 10 அளவுக்கு பூண்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம எண்ணெயில் தாளிச்சுக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த மிக்சரையும் அதில் போட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் தக்காளியும் மஞ்சள் பொடியும் மிக்சியில் போட்டு நல்ல ஒரு பேஸ்ட்டு மாதிரி ஆக்கி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த பேஸ்ட்டு கூடவே இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி அந்த பச்சை ஸ்மெல் போகட்டும். அதுக்கப்புறம் நான் ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸ் அளவுக்கு புளிக்கரைசல் எடுத்து அதையும் எடுத்து அதில் ஊற்றிக்கிறேன். கூடவே தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றிக்கலாம், ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாதுல்ல. இவ்வளோதான். லைட்டாக ரசம் எப்போவுமே கொதிக்கக்கூடாது, அதனால் நான் கொஞ்சம் கூட அதிகமாகவே காயப்பொடி ஆட் பண்ணியிருக்கிறேன். முழு காயமும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக கொத்தமல்லி இந்த மாதிரி சாப் பண்ணி போட்டுக்கலாம். லைட்டாக ரசம் சூடானதுமே நம்ம அதை இறக்கி வச்சிடலாம். நாங்கள் இந்த மாதிரி ஒரு பெரிய தவாவில் பண்ணிக்கிட்டு அப்புறம் நாங்கள் சின்ன பானையில் நாங்கள் அதை ஊற்றி வச்சுருப்போம். அப்போ 2-3 நாள் ஆனாலும் நம்ம ரசம் கெடாது. நாங்கள் ரசம் பண்ணும்போது ரசப்பொடி அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆட் பண்ண மாட்டோம். இப்படி தான் நாங்கள் ரசம் செய்வோம். அப்புறம் சரி, மீன் வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். மீன் என்னென்னா மஞ்சப்பாறைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மீன். அப்புறம் தனியாக ஃப்ரை பண்ணுறதுக்கு தனியாகவும் நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு தனியாகவும் செப்ரேட் பண்ணி வச்சிட்ருக்கேன். இப்போ நம்ம மீனை ஃப்ரை பண்ணுறதுக்கு முதல்ல மேரினேட் பண்ணணும். அதுக்கு நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் காரத்துக்கு லைட்டாக நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு
தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி இதை நல்லா நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் நான் இதை குழம்பெல்லாம் வச்சதுக்கு பிறகு தான் நான் இதை ஃப்ரை பண்ணுவேன். அதனால தான் நான் இப்போவே அதை மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். இந்த ஃபிஷ்ஷு மேரினேட் பண்ணது எப்படின்னா உடனே ஃப்ரை பண்ண போகிறதில்ல, சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணிக்கு முன்னாடி எடுத்து நான் ஃப்ரை பண்ணிடுவேன். இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம குழம்பு வைக்கிறதுக்காக நம்ம 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவனது எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு 7லேருந்து 8 சின்ன வெங்காயம் எடுத்து ஆட் பண்ணியிருக்கிறேன். அது கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம அதை நல்லா பேஸ்ட் பண்ணி நம்ம இந்த மாதிரி மீன் குழம்பு செய்யணும். நான் அதுக்கப்புறம் பண்ண எல்லாமே கேப்சர் ஆகலை, கார்டு ஃபுல்லாகிட்டுது. இப்போ நம்ம மீன் சட்டியில் வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி அதை நல்லா வறுக்கணும். வறுத்ததுக்கு பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் துருவன அந்த பேஸ்ட்டை அதில் ஆட் பண்ணிக்கணும். அது கூட நம்ம புளி கரைசலும் உப்பும் தேவையான அளவு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அது கூட நம்ம மாங்காய் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா கூடவே தக்காளி, அப்புறம் பச்சை மிளகு, அப்புறம் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணி லைட்டாக கொதி வந்ததும் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ஃபிஷ்ஷையும் எல்லாம் ஆட் பண்ணி நல்லா கொதிச்சதும் நம்ம இறக்கி வச்சுக்கலாம். நான் கேப்சர் பண்ணது எல்லாம் ஷூட் ஆகலை, சாரி. இவ்வளோதான் இந்த மீன் குழம்பு. இப்போ நான் ஃபிஷ்ஷு மேரினேட் பண்ணுறதை ஃப்ரை பண்ணுறதுக்காக ஒரு பேன் நல்லா சூடானதும் ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதில் நான் எடுத்து வச்சுருக்கிற ஃபிஷ் எல்லாம் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஃபிஷ் நல்லா ஃப்ரை ஆனதும் அதே நான் மாற்றி திருப்பி போட்டாச்சு. இவ்வளோதான் என்னோடய லஞ்ச் மெனு. இவ்வளோ தான். ரசம், மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை, ரைஸ், இவ்வளோ தான். இப்போது ஃபிஷ்ஷை பாயில் அடித்து திருப்பி போட்டுக்கலாம். இந்த லஞ்செல்லாம் செஞ்சு முடிக்கவே டைம் கரெக்டாக 2 o'clock கிட்ட ஆகிடுச்சு. அப்புறம் நான் ஹஸ்பண்ட் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நாங்கள் சாப்பிட்டுட்டோம். அதுக்கடையில் ஹயான் ஹாலில் இருந்து ரொம்ப சீரியஸாக அக்கௌண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு இருந்தார். நம்ம ஃபோன் எடுத்து எல்லாருக்கும் ஏதாவது மெசேஜஸ், ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பிட்டுருக்கோம். தண்ணி கிடக்கல. நம்ம சொல்கிற பேச்சு எதுவுமே கேட்கவே மாட்டான். நம்ம சொல்கிறத அவன் கண்டுக்கிடவே மாட்டான். அதான் விஷயம். அவன் இஷ்டம் போல் தான் நடப்பான். சரி, அப்போ நம்மளும் அதை கண்டுக்கிறது இல்லை. ரொம்ப சுட்டித்தனம். அதுக்கப்புறமா சாரை நல்லா குளிக்க வச்சாச்சு. ரொம்ப சந்தோஷம். அவருக்கு தண்ணியை கண்டாலே அவருக்கு ரொம்ப ஏதோ ஒரு பெரிய சந்தோஷம் மாதிரி. வெளியே வரவே மாட்டார். எவ்வளோ நேரம் வேணாலும் தண்ணியிலே நின்று குளிச்சுட்டே இருப்பான். ஒரு வழியாக அவனையும் குளித்து தரையேற்றியாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் 3 பேருமே ரெடி ஆகிட்டு ரைஸ் மில்க்கு கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டு பக்கம்தான் இருக்குது. நான் தான் ட்ரைவ் பண்ணிட்டு போகிறேன். நான் இப்போ தான் டிரைவிங் கற்றுக்கிட்டேன். இந்த லாக்டவுனில் தான் டிரைவிங் கற்றுக்கிட்டேன். கோதுமையை திரிக்கலான்னு ரைஸ் மில்க்கு வந்தோம். அப்படியே நாங்கள் பக்கத்தில் இருக்கிற எங்கள் அம்மா வீட்டுக்கும் போயிட்டு வரலான்னு நாங்கள் 3 பேருமே கிளம்பிட்டோம். வாப்பா ஹயான், வாப்பா எங்க? வாப்பா எங்க? அப்பா, மாமி, என் ஹஸ்பண்ட் நான் அவங்கள வீடியோ எடுக்கிறேன்னு என்னை திட்டிகிட்டே இருந்தாங்க. சரி, எப்படியோ ஒரு வழியாக நாங்கள் கோதுமை கொடுத்துக்கிட்டு நாங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு திரும்ப வரும்போது கோதுமையை வாங்கிட்டு வரலான்னு நாங்கள் கிளம்பிட்டோம். இவ்வளோதான் என்னோடய விலாகு. இந்த விலாக் உங்கள் எல்லோரும் கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விலாகு யூஸ்வலாக என்னோடய லைஃப்பில் நடக்க விலாக் தான். அப்புறம் எல்லா பெண்களுமே கண்டிப்பாக டிரைவிங் கற்றுக்கோங்க. அது பைக்கானாலும் சரி தான், காரானாலும் சரி தான். நம்ம யாரையும் நம்ம நம்பி இருக்க வேண்டாம்.
நானும் இப்போ லாக்டவுனில் தான் கார் ட்ரைவ் பண்ணி கற்றுக்கிட்டேன். இப்போது நல்லாலாம் ஓட்ட மாட்டேன், ஓரளவுக்கு ஓட்டுவேன். கொஞ்சம் பயம் உண்டு. நம்ம பழக பழக எல்லாம் தானாகவே சரியாயிடும். சரி, ஓகே காய்ஸ், எல்லாருக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஓகே, தேங்க்யூ.